ஏன்னா அந்த அட்மின் லைனில் ஃபார்வர்ட் பண்ணவன் தான் யாரும் அவருக்கு அமுச்சு விட்டார். நான் போட்ட வாய்ஸை அப்படியே எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாரு அந்த டிரைவர். என்கிட்ட டிரைவர் பண்ணிட்டு நைட்டில் தூங்கவே உள்ள 2 மணிலேருந்து எனக்கு வாய்ஸ் போட்டுனே இருக்கிறான். எனக்கு விடவே மாட்டேன். நான் உன்னை சென்ட்ரல் விஜயன்னு சொல்லிட்டு உன்னை நான் இப்படி கலாய்க்கிறேன் பாரு, உன்னை இது பண்ண பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவன் குஷி வந்து காலைல ஒரே பிரச்சனை பண்ணுறான் அந்த சென்ட்ரல் விக்னேஷ். நான் வாய்ஸ் உங்களுக்கு போட்டல, அந்த வாய்ஸை யாருக்கு நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணிக்கிங்க? அந்த அது யார் ஃபார்வர்ட் பண்ணது உங்களுக்கு, அதை சொல்லுங்கள். அது யாரு? ம்